මේ රේල් පාරේ කටයුතු ගත්තොත් ටිකක් ரயில் வீதிகளுக்கான பணியை முன்னெடுப்பது சவால் மிக்கதொரு பணி. அலுவலக சேவையில் ஈடுபடும் ரயில்களுக்கான சில வீதிகள் திறக்கப்பட்டுள்ளன. அதேபோன்று பதுளைக்கும் ஹப்புதலைக்கும் இடையிலான வீதியை புனரமைக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளன. பேராதனைக்கும் நானுயாவுக்கும் இடையிலான வீதியின் பணியை முன்னெடுப்பது சவாலாக மாறியுள்ளது. கூடிய விரைவில் அந்த பணியை நிறைவு செய்ய எதிர்பார்க்கின்றோம். வடக்கு ரயில் மார்க்கத்தில் மகவ வரையில் ரயில் சேவை முன்னெடுக்கப்படுகிறது. ஓமந்தை பகுதியை பார்வையிடுவதற்காக நேற்று முன்தினம் சென்றிருந்தேன். கலாவோயாவின் பாலத்துக்கு அருகில் பாரிய மண்சரிவு ஏற்பட்டுள்ளது. அது 600 மெட்ரிக் டன் கியூபை பயன்படுத்தி செய்ய வேண்டியதொரு பாரிய வேலையாகும். அதற்கான பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குறைந்தது 3 வாரங்கள் செல்லும் என எதிர்பார்க்கின்றேன். எனினும் மிகவும் கடினமான பணியை கொண்ட வீதியே இது. ரம்புக்கொன்னை முதல் பேராதனை வரையிலான வீதியை செப்பனிட வேண்டியுள்ளது. அந்த 2 பகுதிகளுக்கும் இடைப்பட்ட ரயில் வீதியை அண்மித்து 37 இடங்களில் மண்சரிவுகள் ஏற்பட்டுள்ளன. தயாரிக்கப்படும் திட்டத்துக்கு அமையவே திகதியை அறிவிக்க முடியும். එතන ඉඳලා මෙතෙන්ට තව ගොඩක් තියෙනවා. ඉතින් දින දෙන්න වෙන්නේ අපි යම්කිසි සලස්මක් එක්කනේ.